श्री माताजी हरि हरि बोल हरे कृष्णा. Thank you, Mataji. மாதாஜி 12th சாப்டர் ஷேர் பண்ணணும் மாதாஜி. ஆமாங்க மாதாஜி, இன்னைக்கு சாப்டர் 12. பிரணதி யாராவது வாசிக்கிறீங்களா? சண்முகம் பிரபு வரலையா இன்னைக்கு? வேற யாராவது பிரபுஜி மாதாஜி கையில வச்சிருக்கீங்களா? நம்ம என்ன ஷேர் பண்றோமோ அது வந்து ஆமா ஆமா மாதாஜி. மத்தச்சி நான் வாசிக்குவா பிரணதி? வாசிங்க, யாராவது ஒருத்தர் வாசிங்க. நான் வாசிக்கட்டுமா? எந்த ஸ்டெப்ல இருந்து எந்த ஸ்டெப்ல கொண்டு போலாம்? பிரணதி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுர் உன்மிலித येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गतां मह्यं तथाति स्वपदान्तिकं वन्देऽहं श्री गुरोः श्रीयुत पदकमलं श्रीकुरुन् वैष्णवां सद श्री रूपं साक्रजातं सगगण रघुनाथान्वितं तं स जीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पातान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्प द्रुप्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो வைஷ்ணவேபியோ நமோ நமः. அடுத்தது வரணும் மாதாஜி, அடுத்த பேஜ். நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌர दिशे नमः. गुरवे गौरचंद्राय राधिकायै तटालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे कौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராஜலட்சுமி மாதாஜி ரொம்ப அழகா வாசிட்டீங்க மாதாஜி. டான் டான் அப்படியே மனசுல பதிஞ்சிருச்சு நீங்க வாசிச்சது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏகநம்ச மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் விஸ்வரூப தர்ஷன யோகம் இல்லையா? பகவானுடைய விஸ்வரூப தரிசனத்தை நம்ம நேத்து பார்த்தோம். மாதாஜி வந்துட்டாங்கன்னா யாராவது சொல்லுங்க. சோ அர்ஜுனன் கிட்ட வந்து அர்ஜுனன் வந்து சொல்றாரு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இடத்துல, நீங்க எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கேன்னு சொல்றீங்க இல்லையே, சோ அந்த ரூபத்தை எனக்கு பார்க்கக்கூடிய தகுதி இருந்தால் எனக்கு வந்து நீங்க அந்த ரூபத்தை காட்டி அருளுங்கள். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து எவ்வளவு தூரம் ஹம்பிளா இருக்கணும் அப்படின்றது தெரியுது, எவ்வளவு தூரம் நம்ம வந்து பணிவாக இருக்கணும் அப்படின்னுட்டு. அர்ஜுனனுக்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இல்லையா, பகவான் ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரணம், அனைத்தின் மூலமும் பகவான் தான் அப்படின்னு பாக்குறோம். வேதங்களால புரிந்து கொள்ளப்பட வேண்டியவரும் வேதமே வடிவமாவும் இருக்கார். அப்படிப்பட்ட பகவான் அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேரோட்டியாக இருக்கார். அப்படி இருக்கும்போது அப்ப எவ்வளவு ஒரு உயர்ந்த பக்தன் அர்ஜுனன் இல்லையா? ஆனா அவர் என்ன சொல்றார், நீங்க எல்லா இடத்துலயும் வியாபித்து இருக்கிறத காட்டினீங்க இல்லையா? 10வது அத்தியாயத்துல விபூதி யோகம்னு பார்த்தோம். அவரை சூரியன் சந்திரனாக இருக்கிறது எல்லாத்தையும் காட்டியிருக்கீங்கன்னு சொல்றீங்க. ஆனா அதை எனக்கு நீங்க அப்படி பரபிரம்மமாக எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கதே எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்னு சொல்றார். இது எதற்காக வந்து அர்ஜுனன் இப்படி கேக்குறார்? அவர் உயர்ந்த பக்தர் தானே, அப்புறம் ஏன் இப்படி கேக்குறாரு அப்படின்னா, இப்ப இந்த கலியுகத்துல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தவறான வழிகாட்டுதல்ல தான் குருன்னு சொல்லிட்டு வருவாங்க. இதை நம்ம இப்ப நிதர்சனமா பாக்குறோம் இல்லையா? சாதாரண மக்கள் என்ன பண்றாங்க, நான் தான் பகவான் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்களையும் கடவுள்னு நம்ம என்ன பண்றோம், அவங்க பின்னாடி போயிடுறோம். சோ இதை தடுக்கிறதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா
அர்ஜுனன் பகவானிடத்துல வந்து அவர் கேக்குறாரு, உங்களோட விஸ்வரூபத்தை காட்டி அருளுங்கள் அப்படின்னு. சோ அத முதல்ல என்ன பண்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய விஸ்வரூபத்தை விவரிக்கின்றார். என்னோட ரூபத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாரு அப்படின்னுட்டு அதை விவரித்து விட்டு அவர் என்ன பண்றார் அந்த விஸ்வரூபத்தை காட்டி அருளுகின்றார். அப்ப அர்ஜுனனுக்கு தெய்வீகமான கண்களை பகவான் கொடுக்கிறார் அப்படின்றத பாக்குறோம். நம்ம பாக்குறோம் அவருடைய அந்த விபூதி அந்த விஸ்வரூப தரிசனத்தை பாக்குறோம். ஆயிரம் சூரியன்கள் ஒன்று சேர வந்தா ஒருவேளை அந்த ரூபத்துக்கு வந்து இணையாக இருக்கலாம். அப்படி ஒரு ஜுவாலையோட வர்றார். ஒரு சூரியனையே நம்மளால வந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேல பார்க்க முடியல. அப்ப அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் கண்கள் நாக்குகள் அதெல்லாம் பாக்குறேன்னு சொல்றார். இது எப்படி சாத்தியம்? பகவானுடைய கருணை இருந்தால் எது வேணாலும் சாத்தியம்னு பாக்குறோம். சோ அங்க வந்து பகவானுடைய கருணையினால் அவர் என்ன பண்றார் தெய்வீகமான கண்களை பெற்று பகவானுடைய விஸ்வரூப தரிசனத்தை அவர் பார்க்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். தன்னுடைய ஆஹ் அந்த அந்த உணர்வு என்னன்றத அர்ஜுனன் இங்க சொல்றார். நீங்க வந்து எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கீங்கன்னு சொன்னீங்களே அது உண்மை. உங்ககிட்ட நான் எல்லாரையுமே பாக்குறேன். எதையுமே உங்கள்ல இருந்து பிரிச்சு என்னால பார்க்கவும் முடியல. இத வந்து நான் மட்டும் இல்ல யாரெல்லாம் வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க அசிதர் தேவலர் வியாசர் அனைத்து ரிஷி முனிவர்களும் வந்து இந்த இந்த அனுபவம் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி காட்டியும் அருளி இருக்காங்க அப்படின்றத சொல்றார். சோ அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு என்ன பண்றார் அவர் வந்து பிரார்த்தனைகளை வைக்கின்றார் அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணர் இடத்துல. மீண்டும் அவர் வந்து சொல்றாரு இந்த உயர்ந்த நிலையை பாக்குறதுக்கு என்ன வேண்டும்? தூய பக்தி தொண்டு வேணும். சோ பக்தர்கள் பகவானிடத்துல முக்தியை கேட்பது கிடையாது, விமுக்தியை கேட்கின்றார்கள். எப்பொழுதும் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து கொண்டு இருக்க வேண்டும். அவரை திருப்திப்படுத்துவது மட்டுமே என்னுடைய நோக்கம். அப்படி வந்து ஒரு பாவம் இருக்குது அவங்களுக்கு. வந்து முக்தின்றது இல்ல விமுக்தி. எப்பவும் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும். அததான் வந்து பக்தர்கள் விரும்புறாங்க. சோ இதெல்லாம் அவர் கேட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு விஸ்வரூப தரிசனத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனனுக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவருடைய நாக்கு அவருடைய வாய்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த குருக்ஷேத்திர போர்க்களத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருமே அவங்க வாய்க்குள்ள போயிட்டே இருக்காங்க. பகவான் சொல்றாரு இல்லையா காலம் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம பகவத்கீதையோட முன்னுரையில பார்த்தோம் 5 விஷயங்களை பத்தி நம்ம பகவத்கீதையில படிப்போம் அப்படின்ட்டு. யாருக்காவது ஞாபகம் இருக்கா என்னென்ன அந்த 5 விஷயங்கள்னு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு பிரணாம். சொல்லுங்க. நீங்க சொல்லி கொடுத்தது 5 என்னன்னாக்க பரமாத்மா, ஆத்மா, இயற்கை, கர்மம், காலம். ஹரி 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 போல். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. அந்த 5 விஷயத்துல எதை நம்மளால மாற்ற முடியும்? அந்த 5 விஷயத்துல எதை மாத்த முடியும் எதெல்லாம் மாற்ற முடியாது? கர்மத்தை தான் மாத்த முடியும், ஒண்ணுமே மாத்த முடியாது. கர்மத்தை மட்டும்தான் மாற்ற முடியும் இல்லையா? மத்ததெல்லாம் நித்தியமா அப்படியே இருக்கிறது. காலத்தெல்லாம் நம்மளால மாற்ற முடியாது. சோ பகவான் காலமாக நானே இருக்கேன்னு சொல்ற. கடந்த நிகழ்கின்ற வருங்காலமாகவும் நானே இருக்கேன். வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம் இது பண்ணிட்டு இருந்தேன். ஓகே ஓகேவா மாதாஜி? இப்ப நீங்க எடுக்க முடியுமா? எடுக்கலாம் மாதாஜி, எடுக்கிறேன் மாதாஜி, ரெடியா இருக்கேன். ஓகே ஓகே. அந்த நேத்தோட சுருக்கம் தான் நம்ம பாத்துருக்கோம். இப்ப நீங்க வந்து நீயோட அத்தியாயத்தோட ஸ்டார்ட் பண்ணிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நேத்து சுருக்கம் முடிச்சிட்டீங்களா? நேத்திய சுருக்கம் முடிச்சிட்டீங்களா நீங்க? முடிஞ்சிருச்சு. நீங்க இன்னையோட இது இப்ப ஸ்கிரீன்ல தெரியுது இல்லையா அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்று நாம பாக்குறது 12வது அத்தியாயம். அதாவது முக்கியமான ஒரு இது பக்தி தொண்டு. அந்த பக்தி தொண்டையை பற்றி அவருடைய நிலைகளை எல்லாம் நாம இந்த 12வது அத்தியாயத்துல பார்க்கலாம். அதுல வந்து என்ன கொடுத்துக்குன்னா பக்தி வந்து ஒரு உருவமற்ற தன்மையா உருவமற்றதா இல்ல அருவமா அப்படின்னு பார்க்கலாம். அந்த பக்தி வளர்ச்சியில என்னென்ன முன்னேற்ற நிலைகள் இருக்குதுன்னு பார்க்கலாம். கிருஷ்ணருக்குன்னு அன்பான தகுதிகள் என்ன நமக்கு? சமா சத்ரௌச்சா மித்ரேச்சா ததா அந்த ஸ்லோகம் வரும்போது நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைட் போங்க மாதாஜி. அவங்க ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மாதாஜி ஹரே கிருஷ்ணா சொன்னாங்கன்னா நீங்க அடுத்த ஸ்லைட் போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, தேங்க்யூ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. द्वादशोऽध्याय பக்தி யோக. நெக்ஸ்ட் மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரேக்கேப்பு. நீங்க இது மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. இருங்கம்மா ஒரு நிமிஷம். இப்ப நம்ம 11 அத்தியாயம் படிச்சு 12வது அத்தியாயத்துக்கு வந்திருக்கிறோம். அதை ஒரு சின்ன ரீகேப் பண்ணிக்கலாம். 1வது அத்தியாயத்தில் என்ன பார்த்தோம்? அர்ஜுனன் போயிட வரான். போயிட சமயத்துல கடைசி நேரத்துல ஒரு குழப்பத்துடன் சண்டை போடணும்னு வந்த உறுதியை கைவிட்டுட்டு குழம்பி உக்காந்துடுற. அப்படி 2வது அத்தியாயத்துல பகவான் கிட்ட சரணடைகிற. அப்படி பகவான் உடல் அனித்தியமானது, ஆத்மா நித்தியமானதுன்னு சொல்றாரு. 3வது அத்தியாயத்துல கர்மயோகம். அதாவது நம்ம எப்பயுமே யாருமே ஒரு செயல் செய்யாத இருக்கிறதுல ஒரு செயலை செய்யணும். அந்த செயல்ல நமக்கு விளைவுகள் வருது. விளைவுகளே கர்மா, அகர்மா, விகர்மா பார்த்தோம். அதை பகவானுக்காக நம்ம செய்யும்போது பகவானோட திருநாட்டில் நம்ம அடையலாம். அவருடைய திவ்ய ஞானத்தை, அவரை பற்றிய திவ்ய ஞானத்தை நாம் பெறலாம். 4வது சாப்டர் உன்னத அறிவு. அந்த உன்னத அறிவு ஆத்மா, பகவான் இந்த 2 பேருக்கிடையே உள்ள உறவு பற்றிய ஒரு திவ்ய ஞானத்தை தான் அறிவு. அதை பத்தி பார்த்தோம். பகவத்கீதையின் வரலாறு, புரதான வரலாறை பத்தி பார்த்தோம். அப்புறம் ஒருவருக்கு குரு ஏன் அவசியம், குருவை பற்றி பார்த்தோம். 5வது அத்தியாயத்துல கர்மயோகம். கிருஷ்ண உணர்வு நம்ம செயல் செய்யறது அமைதிக்கான வழி அப்படின்னு பார்த்தோம். 6வது தியான யோகம். அஷ்டாங்க யோகம் முறைப்படி நம்ம மனசையும் புலன்களையும் அடக்கி எப்படி செயல்படுவதுன்னு அதை பத்தி பார்த்தோம். 7ல ஞான விஞ்ஞான யோகம், அதாவது பூரணத்தின் ஞானம். இந்த பௌதிகம், ஆன்மீகம் இந்த 2யுமே தாங்கி நிற்கிற விசை பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தான். புண்ணியம் செஞ்சவங்க பகவான் கிட்ட சரணடைகிறாங்க. பாவப்பட்ட ஆத்மாக்கள் சரணடைகிறது இல்லை. அப்புறம் அதை என்ன பார்த்தோம்? யாரு பகவான்கிட்ட சரணடைகிறாங்க, யாரு சரணடையல? 4 வித நல்லோர், 4 வித சரணடையாதவங்க. அதை பத்தி அதில் பார்த்தோம். 8வது அத்தியாயத்துல பரத்தை அடையிறது, அதாவது பகவானை எப்படி அடையலாம்னு சொல்லி பார்த்தோம். இறக்கம் தருவாயில பகவான் நினைக்கணும். நினைச்சா அதே மாதிரி அதுக்கு சுலபமான வழி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இந்த பக்தி தொண்டை சிரவணம் இதில் நம்ம கேட்குறோம், சொல்கிறோம்னு நினைக்கிறோம். 3 விதமான பக்தி தொண்டு இந்த மகா மந்திரத்தை சொல்றதுல இருக்குது. இதை நம்ம வாழ்நாள் முழுவதும் பயிற்சி செய்ய வேண்டும் என்று 8வது அத்தியாயத்துல பார்த்தோம். 9வது அத்தியாயத்துல மிக மிக ரகசியமான அறிவு என்னன்னு, பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் தான் முழுமுதற் கடவுள். பக்தி தொண்டு நித்தியமானது, அதனால பகவான் அடையலான்னு பார்த்தோம். 10வதுல பூரணத்தின் வைபவம். பகவான் எந்தெந்த ரூபத்துல எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்றார் பகவான். நான் சூரியன், நான் சந்திரன், நான் இந்த மாதிரி ஒருத்தரையும் எந்தெந்த ஒரு இதோ அதெல்லாமே நான். ஒரு பெண்கள்கிட்ட ஒரு அழகு இருக்குதா, அறிவு இருக்குதா, அது கூட நான் தான் அப்படிங்கிறாரு. ஆதித்யர்கள் நான், ருத்ரர்கள் நான் அப்படின்னு ஒருத்தரையும் என்னென்னு சொல்றாரு பகவான். புலன்களில் மனம்னு சொல்றாரு. 10ல 11ல என்ன சொன்னாரு? 11ல என்ன செய்யறாரு? விஸ்வரூபம். அனைத்தையுமே பகவானோட உடல்ல இருக்கிறத காட்டுறாரு. பார்த்துட்டு அர்ஜுனன் திகைத்து போயிட்டு கடைசியில் என்ன செய்யறாரு? எனக்கு 2 கை, உங்களுடைய சியாம சுந்தர ரூபமே எனக்கு திரும்பி எனக்கு காட்சி கொடுங்கன்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. அதை பார்த்தோம். இன்று பக்தி தொண்டு. பக்தி தொண்டு இது என்ன ஏதுன்னு இதுக்கு மேலே இப்ப பார்க்கலாம். படிங்கம்மா. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறேன்? நீங்க படிமா. அர்ஜுன உவாச்ச ஏவம் சதத யுக்தா ஏ பக்தாஸ்த்வம் பர்யுபாசதே ஏஷாப்சரம் அவ்யக்தம் தேசாங்கே யோக வித்தமாக. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தோண்டில் முறையாக ஈடுபடுவர்களா, அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுவர்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குறாரு என்னன்னுட்டு, யார் பக்குவமானவர்கள். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது விஷயம்? ஆன்மீகவாதிகள், அதாவது பக்தி தொண்டுல 2 வகை இருக்கிறாங்க. ஒருத்தர் அருவத்தை வழிபடுறவங்க, இன்னொருத்தர் உருவத்தை வழிபடுறவங்க. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் படிங்க. श्रीभगवानुवाच मय्यावेश्य मनो ये मां नित्ययुक्ता उपासते श्रद्धया परयोपेतास्ते मे युक्ततमा मताः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, என்னோட தனிப்பட்ட உருவு. இந்த இடத்துல தனிப்பட்ட உருவுன்னு சொல்றது என்னன்னா, பகவானோட ஷியாம சுந்தர ரூபம். விஸ்வரூபம் வந்து அது நித்தியமானது கிடையாது, அது வந்து டெம்பரவரியானது விஸ்வரூபம். அதே மாதிரி மகாவிஷ்ணு ரூபம், அதை கூட தியானம் பண்ண ரூபத்தை தான் நாம தியானம் பண்ணணும். அவங்க தான் பக்குவமானவர்கள் சொல்லி பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஒவ்வொருத்தரும் படிச்சுப்பாங்க. அடுத்த ஸ்லோகத்துல பகவான் 12 முடிஞ்சிருச்சு மாதாஜி. ஓகேங்க மாதாஜி. 2 முடிஞ்சிருச்சு. அடுத்து மாதாஜி 3-4 மாதாஜி. படிங்க மாதாஜி. படிங்க, அடுத்து படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஏ வஷரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம் படிங்க மாதாஜி. படிங்க. பர்யுபாசதே சர்வத்ரகம் அசிந்தியம் ச கூடஸ்தம் அசலம் வித்ருவம் சன்னியம் ஏந்திரிய கிராமம் சர்வத்ர சம புத்தஹ்யக தே பிரபவனு வந்தி மாம் ஏவ சர்வபூத சிதோ ரதாக. ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 1/2 மணி நேரம் தான் இருக்குது, கிளாஸ் முடிக்கணும். மாதாஜி ஆரம்பத்தில் ஸ்லோகம் படிக்கிறாங்க பாருங்க, அப்போ மாதாஜி கூட சேர்ந்து ஸ்லோகம் படிங்க. ஏன்னா 1/2 ஹவரில் கிளாஸ் எடுக்கணும். மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க மாதாஜி. லைனா படிச்சுட்டு வாங்க மாதாஜி. எவரது மனம் தோன்றாத அருவத்தன்மையை பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம முதல் ஸ்லைட்லயே பார்த்தோம் நம்மளுடைய 2 விதமான பக்தி தொண்டு. ஒருத்தவங்க வந்து என்னது பகவானுடைய ரூபத்தின் மேல தியானம் செய்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறது. இன்னொருத்தவங்க அருவவாதிகள். அவங்களுக்கு பகவானுக்கு ரூபம் இல்லை அப்படின்றதுதான் அவங்களுடைய கான்செப்ட். சோ இத நம்ம இங்க பகவான் சொல்றார். அருவவாதிகளை இங்க கண்டிக்கிறார். எவருடைய மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதும். அவங்களும் அந்த ஞானிகளும் ரிஷிகளும் தியானம் செய்து பகவான் அடையறாங்க. அதனாலதான் நம்ம அஷ்டாங்க யோகத்தை பார்த்தோம். ஆனா அவங்களோட வளர்ச்சி எப்படிப்பட்டதாக இருக்கீங்க? மிகவும் கடினமானது. அந்த வழியில முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்களும் தானே உடலை உடையவர்கள். ஏன்னா அவங்க இந்த உடல் சார்ந்த விஷயங்கள்ல பற்றோடு இருக்கிறதுனால அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த உடல் சார்ந்த விஷயத்துல பற்றோட இருக்கிறதுனால
அந்த உடலை விட்டு அத மனதை ஒருமுகப்படுத்துறது, அந்த 8 விதமான விஷயங்களை பார்த்தோம். இப்ப பகவானுடைய ரூபம் தெரிஞ்சாதானே அவருடைய திருவடியில இருந்து திருமுடி வரைக்கும் ஒன்னொன்னுத்தையும் ரசித்து நாம பகவான் மேல நம்ம தியானம் செய்ய முடியும். இப்ப நாம உச்சாடனம் தான் இந்த கலியுகத்துக்கு உகந்ததுன்னு நமக்கு சைத்தன்ய மகாபிரபுவோட அட்வைஸ் கீழே நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அவருடைய வழிநடத்தல் மூலமாக. அப்போ நாம உச்சாடனம் செய்யும் போது பகவானுடைய அந்த லீலைகளை ஸ்மரணம் பண்ணிட்டே நம்ம பகவானுடைய நாம உச்சாடனம் பண்றோம். ஒரு தடவை நம்ம நாமத்தை எடுக்கும் போதும் பகவானுடைய அந்த உயர்ந்த தன்மையை நாம நினைவில் கொண்டு நாம உச்சாடனம் செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ எப்ப நான் உடல் சார்ந்த விஷயங்களை பற்றோடு இருக்கணும், அப்ப என்னால இந்த அருவம் இல்லாத பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு இருக்குமே அந்த நிலையில பக்தி பிராக்டிஸ் பண்றது கடினமான ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா அதே சமயத்துல யார் பாருங்க, பகவானுடைய ரூபத்தின் மேல பற்றுடையவர்கள் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து, எல்லா செயல்களிலும் துறந்து அப்படின்னா உடனே என்னுடைய வீட்டை எல்லாம் விட்டுட்டு என்னுடைய கடமை என்ன இருக்கோ அதெல்லாம் விட்டுட்டு போறது கிடையாது, என்னுடைய நிலையை விட்டுட்டு போறது இல்ல. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், நம்மளுடைய செயல்களை செய்யணும், ஆனா அந்த செயல்களின் மேல இருக்கக்கூடிய பலனை எதிர்பார்க்காம செய்யணும். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இப்ப வீட்டுல நம்ம ஒரு ஃபேமிலியில இருக்கோம், குழந்தைங்களை வளர்க்கறது பெற்றவங்களுடைய கடமை இல்லையா? நம்ம இவங்க பின்னால நமக்கு உதவி பண்ணுவாங்க, பின்னால நம்மள பாத்துக்கணும் அப்படின்னு இந்த பலனையும் கருதாமல், இந்த குழந்தை பகவானுடைய கருணையினால எனக்கு கிடைச்சது, அவங்கள பக்தி மார்க்கத்துல வளர்க்கணும், அதுதான் என்னுடைய கடமை. அவங்க நமக்கு பின்னாடி உதவி செய்வாங்கன்ற அந்த பலனெல்லாம் எதிர்பார்க்காம இது பகவானுடைய கைங்கரியத்துல இந்த குழந்தைய உபயோகப்படுத்தணும், இது அவருடைய கருணையினால கிடைச்சது. இதுதான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய செயல்களை பற்றின்றி நம்ம செய்யறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அந்த செயல்களை எனக்காக துறந்து பிறழாமல், அது ரொம்ப முக்கியம், உற்சாகத்தோட எப்போதும் பக்தி மார்க்கத்துல இருக்கிறது. அப்படி பிறழாம பகவானை மட்டுமே சரணாகதி அடைந்து என் மீது பக்தி செலுத்தி, பகவானிடத்துல பக்தி செலுத்தி, எனது பக்தி தொண்டில், பகவானுடைய பக்தி தொண்டில் ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்றார், நம்ம எந்த புராணம் எடுத்தாலும் எல்லாரும் கடவுளுக்கு பக்தி பண்ணணும், கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு அப்படிதான் சொல்றாங்க. நான் இங்க பகவத்கீதையில பகவான் சாக்ஷாத் அவரே சொல்றார், என் மீது பிறழாமல் என் மீது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகின்றார்களோ பிரித்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன். இது சம்சார சாகரம், பெருங்கடல், சம்சாரம்ன்ற ஒரு பெருங்கடல். இந்த கடல்ல இருந்து நம்ம யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய கடல்ல விழுந்துட்டோம், அதுல இருந்து வெளியில வரணும்னாக்கா அது எப்படி சாத்தியம் எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா பகவானுடைய கருணையின் மூலமாக அது சாத்தியம். அவரிடத்துல எப்ப நாம் சரணாகதி அடைகின்றோமோ அப்ப அதுல இருந்து வெளியில வர முடியும். இப்ப நம்ம திரௌபதி வஸ்திராபரணம் நம்ம பார்த்தோம். திரௌபதிமா தன் மேல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையில அவங்க எவ்வளவு ட்ரை பண்ணாங்க, முடியாது அப்படின்னுட்டு பகவானை நோக்கி கையை உயர்த்தி துவாரகாபுரி கிருஷ்ணான்னு கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் பகவான் அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த நேரத்துல அது கொடுக்குறார். பகவானுக்கும் பகவானுடைய நாமத்திற்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ பக்தி தொண்டு எப்பவும் பிறழாம அவர் மேல ஒரு அதீதமான பற்றோட பக்தி தொண்டு செய்யறவங்க பாத்தீங்கன்னா இந்த பிறப்பு இறப்புன்ற சம்சார சாகரத்துல இருந்து விடுதலை பெற முடியும். சோ அதுல என்ன முக்கியம், நமக்கு சரணாகதி எப்படி சாத்தியம்? சரணாகதி எப்படி சாத்தியம்? நான் முதல்ல பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் அவர் மேல என்னுடைய அன்பு வளரும். அப்ப அதுக்கு என்ன நான் முதல்ல பண்ணணும்? அதுதான் ஸ்ரவணம். நவவித பக்தி தொண்டு, 9 விதமான பக்தி தொண்டு. நம்ம பகவானுக்கும் இந்த மனித வாழ்க்கையே பாத்தீங்கன்னா நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கு அது உறங்கிய நிலையில இருக்கு. நம்ம 2வது அத்தியாயத்திலேயே பார்த்தோம், சாங்கிய யோகத்துல நம்மளுடைய பெரிய எதிரி எது? நம்மளுடைய காமம், அந்த பேராசை அப்படின்னு பார்த்தோம். அது என்னென்ன 3 நிலைகள்ல உறங்கி கொண்டிருக்கின்றதையும் பார்த்தோம். சோ அந்த மனித வாழ்வோட நோக்கமே என்ன அப்படின்னா, எனக்கும் பகவானுக்கும் உள்ள உறவு என்னன்றதை புரிந்து கொண்டு அதை புதுப்பித்து கொண்டு அதுல நான் பிறழாம பக்தி தொண்டு செய்து அவரை அடையணும் அப்படின்றதான் நம்மளுடைய மனித வாழ்க்கையோட நோக்கம். சோ அப்ப அதை ஸ்ரத்தையா நம்ம பண்ணணும். சோ உற்சாகத்தோட நம்பிக்கையோட உறுதியோட பக்தி தொண்டுல எப்பவுமே நிலைச்சிருக்கணும். அப்ப அதுக்கு முதல்ல ஸ்ரவணம். நவவித பக்தி தொண்டுல முதல்ல இருக்கிறது ஸ்ரவணம். அடுத்து அவருடைய நாமத்தை நாம பாடுறோம்,
கீர்த்தனம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்மரணம். எப்பொழுதும் பகவானை நினைச்சு, எப்படி பசு வந்து அசை போட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா, மாடு அதுக்கு வந்து சாப்பிடுற சமயத்துல விட்டுட்டு அடுத்த எப்ப அமைதியா இருக்கோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது அது உண்டதை வந்து அசை போட்டு கொண்டே இருக்கும். அது போல நாம எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்துல நிலைக்கிறோம். அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம எப்பவுமே கிருஷ்ணமயமாக இருந்தோம்னா இந்த பௌதீகத்திலேயே வாழ்ந்தாலும் கூட அதுல இருந்து நம்ம விடுபட்டு இருக்கோம். அப்ப அவரோட மேலேயே நம்ம வந்து நிலையா இருக்கும். அப்ப முதல்ல நம்ம பண்ண வேண்டியது என்ன? ஸ்ரவணம், பகவானை பத்தி கேட்கணும் அப்படின்றத பாக்குறோம். அது எப்ப சாத்தியம்? அவரே சொல்லியிருக்காரு 7வது அத்தியாயத்துல இல்லையா, எத்தனையோ கோடி மக்கள்ல ஒரு சிலருக்கு மட்டும்தான் வந்து பக்தியில இருக்கணும்ன்ற ஆர்வமே இருக்கும். பெரிய சேலஞ்ச் தான். பகவானுடைய நாம உச்சாடனம் வந்து அவ்வளவு ஒண்ணும் எளிது கிடையாது. பக்தி அவ்வளவு எளிது கிடையாது. நம்மளே நினைச்சா கூட 24 மணி நேரம் நம்ம கையில இருக்கு. ஆனாலும் ஒரு 7 நிமிடம் அமைதியா உட்கார்ந்து அவருடைய நாம உச்சாடனம் நம்மளால பண்ண முடியுதா? எவ்வளவு கஷ்டமா இருக்கு. 93 பேர் இருந்தாங்க முதல் நாள். இன்னைக்கு எத்தனை பேர் இருக்காங்க? இப்ப 30 பேர் இருக்காங்க. அதுலயும் அந்த 8:30க்கு வர்றவங்க வந்து ரொம்ப அரிது. 8 பேர் தான் இருக்காங்க. அந்த 8 பேரும் அகைன் எல்லாரும் சேர்ந்து ஒரு 7 நிமிஷம் வந்து பகவானுடைய நாம உச்சாடனம் பண்றது இதெல்லாம் நிதர்சனமான உண்மை இல்லையா? இதை நம்ம பாக்குறோம் இப்ப. சோ பக்தி என்பது ரொம்ப அரிதான ஒன்று. சோ அதனால அது எல்லாருக்கும் வந்து அவ்வளவு எளிதா கிடைக்காது. பகவானுடைய நாம உச்சாடனம் அவ்வளவு எளிது கிடையாது. அதனால மாயை நம்மளை இழுக்கும். எப்படி வந்து ஒரு மல்யுத்த போர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆப்போனன்ட் வந்து நம்மளை அடிச்சுட்டே இருப்பார். ஆனா அதை நம்ம வந்து திருப்பி திருப்பி நம்ம என்ன பண்ணணும், விழுந்தாலும் மீண்டும் எழுந்து என்ன பண்ணணும், அவங்களோட போர் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு டைம் கிடைக்கும் போது நம்மளாலையும் அவங்கள வெல்ல முடியும். அது போல பகவானுடைய பகிரங்க சக்தி, வெளிப்புற சக்தி தான் இந்த மாயா. சோ இந்த மாயையில இருந்து நம்ம விடுபட முடியாது. ஏன்னா அது பகவானுடைய சக்தி. ஆனா மீண்டும் மீண்டும் நாம அந்த பிறழாமல் பகவான் மேல ஸ்ரத்தையோட உறுதியோட அவர் இருக்கார், என்னை பக்தியில கொண்டு போவார் அப்படின்ற அந்த ஸ்ரத்தையோட உறுதியோட நாம விழாமல் பிறழாமல் பக்தி தொண்டுல நிலைத்திருக்கும் போது, அவரிடத்துல சரணடையும் போது இந்த மாயா நம்மள வந்து பக்தி மார்க்கத்துல கொண்டு செல்லும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இப்ப இந்த கைண்ட்ஸ் ஆஃப் பக்தி, என்னென்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பக்தி அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து பார்க்க போறோம். சோ இங்க சொல்றாரு பகவான், என் மீது பிறழாமல் நிலைத்த மனதோட இருக்கணும்னு சொல்லிட்டாரு இல்லையா. இப்ப நம்ம எப்படின்றத பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முழு மனதையும், நம்மளுடைய மனது அறிவு எல்லாத்தையும் வந்து எப்பவுமே பகவானுக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லாம நம்ம வந்து பகவத்கீதையோட முன்னுரையிலேயே நமக்கு வந்து புரோபாதர் கொடுத்திருக்காரு. அட்லீஸ்ட் பெயரளவாவது பகவான் புருஷோத்தமர், ஸ்ரீ கிருஷ்ணர் புருஷோத்தமர்ன்ற அந்த மனோபாவத்தை வளர்த்துட்டு நீ பகவத்கீதையை படிச்சாதான்ப்பா உனக்கு புரியும்ன்றத முதலே கொடுத்திருக்காரு. சோ இங்க வந்து சொல்றாரு, எந்தவித ஐயப்பாடும் இல்லாம, சந்தேகமும் கிடையாம, நல்ல முழுமையான அறிவை வளர்த்து கொண்டு என்ன பண்றாங்க, எப்பொழுதும் பகவானுடைய பக்தி தொண்டு, அவருக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டுல மனதை நிலைநிறுத்தி இருக்காங்க இல்லையா, அந்த பக்தி பேர் வந்து அனன்ய பக்தி. அவர்கிட்ட நான் எதையுமே எதிர்பார்க்கல, அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும், தட்ஸ் ஆல். அவங்களுக்கு வந்து அவரை திருப்திப்படுத்தணும், அவ்வளவுதான். அவர் திருப்தி அடைஞ்சிட்டா போதும். குழந்தை மேல வந்து ஒரு தாய் வந்து அன்பு காட்டுறா அப்படின்னா, இந்த குழந்தை எனக்கு பின்னாடி ஏதாவது செய்யுன்ற ஒரு நினைப்புலயா வந்து தாய் வந்து இது பண்றா. இப்ப இந்த கலியுகத்துல அதுல கூட நிறைய அடல்ட்ரேஷன் வந்துருச்சு, அதுல கூட நிறைய கலப்படங்கள் வந்துருச்சு. சோ தாய்மைன்றது எதுக்கு ஒரு உயர்ந்தது அப்படின்னாக்கா, அந்த குழந்தை ஈன்றெடுக்கும் போது அதற்கு உண்டான உணர்வுகளும் சேர்ந்து அந்த தாய்க்கு வருது. எதையுமே எதிர்பார்க்க மாட்டா குழந்தைகிட்ட இருந்து. சோ அந்த தாய்மை உணர்வு இல்லையா. சோ அதே போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்துல இவங்க எதுவுமே எதிர்பார்க்கறது இல்ல. அந்த தாய்மை விட உயர்ந்த ஒரு உணர்வு, அவரை திருப்திப்படுத்துறது மட்டும்தான் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய நோக்கமாக இருந்தது. எதற்காக கோபியர்களை வந்து உயர்ந்த பக்தர்கள்னு சொல்றோம், அவங்க வந்து சொல்லிக்குவாங்களாம், பேசிக்குவாங்களாம் அவங்களுக்குள்ள. இந்த பிரம்மதேவருக்கு என்ன ஒரு ஞானமே கிடையாது. எதுக்கு நமக்கு வந்து கண் இமைய வச்சிருக்காரு அவர்? இந்த கண் இமை இருக்கிறதுனால தானே நான் கண்ணு மூடும் போது பகவானை பார்க்க முடியாம போயிடுது அப்படின்னு. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதும் வந்து பகவானை பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை அவங்களுக்கு எல்லாம். சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவரை வந்து பழிக்கிறாங்க. இந்த மாதிரி அவர் வந்து எதுக்கு கண் இமை வந்து வச்சிருக்காரு நமக்காக. அது போல பிரார்த்தனை பண்ணுவாங்களாம். எப்படி பிரார்த்தனை பண்ணுவாங்களாம், கொஞ்ச நேரமாவது நான் வந்து பகவான மறக்க முடியுமா, மறக்க முடியாத நிலையில இருக்காங்க. 24 மணி நேரம் பகவானை எப்படி திருப்திப்படுத்துறது அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கோபர்களும் கோபியர்களும் வந்து பாத்தீங்கன்னா அவரை திருப்திப்படுத்துறது மட்டுமே தன்னுடைய உயர்ந்த நோக்கமா வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா அனன்ய பக்தி. அதாவது எதையும் எதிர்பார்க்காம தூய்மையான கலப்படமற்ற பக்தி. அதுதான் வந்து உயர்ந்த பக்தி அப்படின்றத பாக்குறோம். சோ கோபர்களிடத்தும் கோபியர்களிடத்தும் அந்த உயர்ந்த தன்மை இருந்தது. சோ நம்மளுடைய மனது அறிவு அனைத்தையும் பகவானோட பக்தி தொண்டுல எதையும் எதிர்பார்க்காம ஈடுபடுத்துறது வந்து அனன்ய பக்தி அப்படின்னு பாக்குறோம். ஓகே, அதுக்கு அடுத்த நிலை என்ன? சாதனா பக்தி. பகவான் இங்க வந்து அர்ஜுனனுக்கு வந்து பல நிலைகளை அர்ஜுனன் மூலமாக நமக்கு வந்து இந்த நிலைகளை எடுத்துரைக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அடுத்தது என்ன அப்படின்னாக்கா சாதனா பக்தி. அது என்ன சாதனா பக்தி? ஓகேப்பா, உன்னால உன்னுடைய மனது உன்னுடைய அறிவு உன்னை முழுமையாக பகவானுக்கு அர்ப்பணம் செய்ய முடியல. அப்ப அடுத்த நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதனா பக்தி. சாதனானா நம்மளுடைய செயல்களை எப்படி ஒழுக்கமாக நம்ம வந்து ஒழுங்கு விதிமுறைகளை ஃபாலோ பண்றது அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு? உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியல அப்படின்னாக்கா பக்தி யோகத்தோட ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. நமக்கு பிரபுபாதர் ரொம்ப எளிமையாக கொடுத்திருக்காரு. கௌடி மடத்துல பாத்தீங்கன்னா 64 மாலைகள் ஜபம் பண்ணணும். ஆனா பிரபுபாதர் நமக்கு வந்து சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்திருக்காரு. நீ 64 மாலைகள் ஜபம் பண்ண போயிட்டா யாரு வந்து கிருஷ்ண பக்தியை மத்தவங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும்? அதனால நீங்க என்ன பண்ணணும்? 16 மாலைகள் ஜபம் செய்யறது, 4 ஒழுக்க நெறிமுறைகளை ஃபாலோ பண்றது. யாராவது சொல்ல முடியுமா என்னது 4 ஒழுக்க நெறிமுறைகள்? சொல்லுங்க பார்க்கலாம். 4 ஒழுக்க நெறிமுறைகள் நம்மளோட இஸ்கான்ல என்னென்னது ஃபாலோ பண்ணணும்? நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சூதாடக்கூடாது, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது. மது அருந்தக்கூடாது இல்லையா? அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்ணணும். 14 மாலைகள் வந்து ஜபம் செய்யணும் அப்படின்றத நம்மளுக்கு பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. இந்த ஒழுக்க நெறிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்றதன் மூலமாக வரக்கூடிய அந்த அந்த நிலை வந்து என்னன்னு பாக்குறோம்? சாதனா பக்தி. நம்ம எல்லாருமே வந்து சாதனா பக்தியை தான் பிராக்டிஸ் பண்ணோம். கிருஷ்ண கான்சியஸ்னஸ் பயிற்சி செய்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அடுத்த ஸ்லைட் போங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப அந்த நிலையும் நம்மளால முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா 3வது நிலை என்ன அப்படின்னாக்கா நிஷ்காம கர்ம யோகம். பகவான் இங்க ஒரு நிலை கொடுக்கிறார். பக்தி யோகத்தோட விதிகளை உன்னால பயிற்சி செய்ய முடியல அப்படின்னா எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏன்னா எனக்காக செயல்படுறதன் மூலமாக நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். நம்ம கிட்ட என்னென்ன உயர்ந்த திறமைகள்லாம் இருக்கோ அத பகவானுக்காக நாம உபயோகப்படுத்துறோம். சோ இது வந்து நிஷ்காம கர்ம யோகம். பலனை எதிர்பார்க்காம என்கிட்ட இருக்க செயல்முறைகளை என்னால ஞானத்தையும் அறிவையும் முழுமையாக அங்க கொடுக்க முடியாத பட்சத்தில் நிஷ்காம கர்ம யோகம், என்னுடைய கடமையை பகவானுக்காக நான் செய்கின்றேன் அப்படின்றது 3வது நிலை, நிஷ்காம கர்ம யோகம். இந்த பக்தியோட நிலைகள் 6 நிலைகள் பாக்குறோம். அதுல இந்த 3 நிலைகள் உயர்ந்த நிலைகள். முதல்ல இருக்கிறது என்னது? மிகவும் உயர்ந்த நிலை என்னது? இப்ப பார்த்தோம் நம்ம முதல் நிலை அனன்ய பக்தி. அனன்ய பக்தி. ஹரே கிருஷ்ணா. அனன்ய பக்தி. 2வது நிலை என்ன? என்னால அனன்ய பக்தி எல்லாம் சாதனா பக்தி. சாதனா பக்தி. நம்ம பிராக்டிஸ் பண்றது என்ன பக்தி? சாதனா பக்தி இல்லையா? நம்ம ஒழுக்க நெறிமுறைகளை ஃபாலோ பண்றோம். 3வது நிஷ்காம கர்மயோகம். பலன் மேல விருப்பம் இல்லாம எனக்கு என்ன தெரியுமோ அதே பகவானுடைய கைங்கரியத்துல உபயோகப்படுத்துறது. 4வது நிலை. அடுத்த நிலை என்னன்னு காட்டுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வந்து நம்ம இஸ்கான்ல மேங்களூர் வழியா தானே நம்ம இப்ப கனெக்ட் ஆயிருக்கோம். இங்க நமக்கு வந்து டெம்பிளோட ரொட்டீன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இப்ப நம்ம லெவல் 1ல இருந்து லெவல் 6 வரைக்கும் நம்ம கூடி இருக்க போறோம், பக்தியை பிராக்டிஸ் பண்ண போறோம். சோ நம்மளுடைய டெம்பிளோட ரொட்டீன் என்ன அப்படின்றத நம்ம பாக்குறோம். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில மங்களாரத்தில இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் ஆர்த்தி வரைக்கும் நமக்கு இருக்கு. நமக்கு நிறைய சர்வீஸ் இருக்கு. சோ யாரெல்லாம் முடியுமோ நம்ம வந்து ஒரு ஹோட்டல் போனா கூட மினிமம் 500 இல்லாம நம்மளால வெளியில போக முடியல இல்லையா? சோ நம்மளுடைய வீட்டுல ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் இருக்கு, பிறந்த நாளோ ஒரு திருமண நாளோ ஏதாவது வந்தது அப்படின்னா நீங்க டெம்பிளுக்கு வந்து உங்களுடைய இதுல இருந்து சேவை பண்ணலாம். சோ சுதாமா சேவைன்னு இருக்கு, துளசி மாலை சேவை இருக்கு. 500 ரூபாயில இருந்து 200 ரூபாயில இருந்து கூட நம்மளுடைய சர்வீஸ் வந்து இருக்கும். ஏன் நீங்க வந்து ஏகாதசி அப்பெல்லாம் நீங்க வந்து இது பண்ணலாம். இது வந்து நம்ம இப்ப
கிட்டத்தட்ட 13 லாங்குவேஜ்ல இருக்கு. கிட்டத்தட்ட 250 பேருக்கு மேல வந்து நமக்கு வந்து தன்னார்வ தொண்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க. வாலண்டியர் சர்வீஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பா வந்து எந்த இதுல வந்து எந்த ஒரு காசு எல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து இலவசமாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனாலும் நமக்கு வந்து சேவை செய்வதற்கு ஒரு பாக்கியம், நமக்கு வந்து ஒரு மார்க்கம் வேணும் இல்லையா? சோ அதனால உங்களால முடிஞ்சது அப்படின்னாக்கா, நீங்க ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னாக்கா, டெம்பிளோட லிங்க் இருக்கு. டெம்பிள் லிங்க்ல டைரக்டா நீங்க போய் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். சோ நீங்க என்ன சேவை எடுத்துக்கிறீங்களோ அந்த சேவைக்கு அந்த நாளுக்கு வந்து பகவானுக்கு வந்து உங்களுக்கு உங்களோட பேர்ல வந்து அர்ச்சனை அதெல்லாம் இருக்கும். சோ நம்மளுடைய சேவை வந்து 200 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க அந்த வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா, அந்த ஐ திங்க் இப்ப 500 சுதாமா சேவை அப்படின்றதுல இருக்கு. அந்த டொனேஷனோட இது வந்து நம்ம செப்பரேட்டா கிளாஸோட எண்ட்லயோ இல்ல மேபி லெவல் 2லயோ நீங்க பார்க்கலாம். நம்மளோட டெம்பிளோட ரொட்டீன் வந்து நம்ம இங்க பாக்குறோம். மீண்டும் நம்ம சொல்றோம், இது வந்து எந்த ஒரு கட்டாயம் கிடையாது. நமக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்றதுக்கு. ஏன்னா நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லையா? தானம், தவம், யஜ்ஞம் வந்து கண்டிப்பா எல்லா வர்ணத்துல இருக்கவங்களும் ஆசிரமத்துல இருக்கவங்களும் செய்ய வேண்டும். சோ அதுல நமக்கு வந்து தானம் செய்யும்போது சரியான சத்துவ குணத்துல, சரியான இடத்துல, சரியான நபர்களுக்கு சரியான நேரத்துல நம்ம தானம் பண்ணணும். சோ அதன்படியாக நமக்கு வந்து டெம்பிள்லயும் இந்த சர்வீஸ் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு பாக்குறோம். வாழ்நாள் சந்தாதார சர்வீஸும் இருக்கு. சிலர் வந்து டிஃப்ரெண்ட் லெவல்ல இருப்போம். பினான்சியல் இது ஃபேமிலியை காம்ப்ரமைஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து அந்த இதுன்னு கிடையாது. அதே சமயத்துல நம்மளுடைய உழைப்புல இப்ப நம்ம அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். பக்தியில நிஷ்காம கர்மயோகம் அடுத்தது நம்ம படிக்க போறோம். சோ நம்மளோட உழைப்புல ஒரு பகுதியை வந்து பகவானுக்காக நாம கைங்கரியத்துல ஈடுபடுத்தலாம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, அடுத்த ஸ்லைட் போங்க. ஓகே, நம்ம நிஷ்காம கர்மயோகம் பார்த்தோம். அடுத்தது வந்து சகாம கர்மயோகம். இங்க வந்து என்னை பற்றிய எந்த உணர்வுமே, இந்த முதல் 3 நிலை பார்த்தோம் இல்லையா? அனன்ய பக்தி, சாதன பக்தி, நிஷ்காம கர்மம், அதெல்லாம் உயர்ந்த நிலையில செய்யக்கூடிய பக்தி. அதுவும் பண்ண முடியல அப்படின்னா, இந்த உணர்விலும் உன்னால செயலாற்ற முடியலன்னா, செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். நம்ம சாங்கிய தத்துவம் அப்படின்றத பார்த்தோம். சாங்கிய யோகம்ன்றத 2வது நிலையில. சோ நம்ம இங்க வந்து ஆத்மாவுக்கு உண்டான செயல்களை செய்யறதுல நம்ம வந்து போக்கஸ்டா இருக்கலாம். அதுக்குதான் வந்து சக்காம கர்ம யோகம். நம்ம மீண்டும் சொல்றோம், லெவல் 1 வந்து ரொம்ப சூப்பர்ஃபிஷியலா நம்ம படிச்சுட்டு போறோம். இங்க இருக்கிறதுல எது என்னுடைய வாழ்வியல் பாடமோ அதை மட்டும் எடுத்துட்டு போறோம். லெவல் 2ல நீங்க டீட்டெயிலா படிக்கும்போது இன்னும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு புரிதல் இருக்கும். சோ இங்க வந்து நான் எதையுமே பண்ணல, எனக்கு வந்து அனன்ய பக்தியும் பண்ண முடியல, சாதன பக்தியும் பண்ண முடியல, நிஷ்காம கர்மமும் பண்ண முடியல அப்படின்னாக்கா, அட்லீஸ்ட் இந்த ஒரு ஆத்ம ரீதியான செயல்கள்ல நம்ம வந்து ஈடுபட முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அடுத்த ஸ்லைட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அடுத்த ஸ்லைட் போங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 5, 6 தயானா 12, 12 அடுத்த ஸ்லைட் போங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தியானம், அடுத்தது வந்து ஞானம். அந்த தியானம் இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அஷ்டாங்க யோகத்தோட அந்த நிலைகள் எல்லாம் பார்த்தோம். என்னால சக்காம கர்ம யோகம் பண்ணல, ஆத்ம ரீதியான செயல்களை செய்ய முடியலன்னா அடுத்தது தியானம். அதுவும் செய்ய முடியல அப்படின்னாக்கா அடுத்தது வந்து ஞானம், என்னுடைய ஞானத்தை வளர்த்தி செய்து கொள்வது. சோ அதனால ஞானமாக இருக்கட்டும், கர்மமாக இருக்கட்டும், அனைத்துமே வந்து பகவானோட என்ன கனெக்ட் பண்ணதுதான் வந்து உயர்ந்த நிலை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ ஞானத்தை விட தியானம் சிறந்தது, மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. இந்த மாதிரியான தியாகத்தினால் பற்றற்று நாம செயல்களை செய்யும் போது மனம் அமைதி அடைய முடியும். அடுத்த ஸ்லைட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ நம்ம இங்க வந்து நீங்களே கண்டினியூ பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்களே கண்டினியூ ஓகே பண்ணுங்க. மாதாஜி, உங்க லிங்க் வந்து நெட் போய் வருது. இதோட 3வது இது இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. நானே முடிச்சிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, ஓகே, நீங்களே முடிங்க, பரவாயில்ல. தேங்க்யூ. சோ இங்க வந்து பாக்குறீங்கன்னா, எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளவனாக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, சகிப்புத்தன்மையோடு எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாட்டு உடையவனாக, தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகையவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ இந்த பக்தனுடைய குவாலிட்டிஸ் வந்து இங்க சொல்லியிருக்காரு. சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதன் மூலமாக நான் என்ன நிலையில இருக்கேன், என்ன வந்து எப்படியெல்லாம் நான் வந்து நான் எதெல்லாம் வந்து நான் விடணும், எந்தெந்த விஷயங்களை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம்.
யாரெல்லாம் பகவானுக்கு பிரியமானவர்கள்? ஏன் அவங்க பிரியமானவர்கள்? ஏன்னா அவங்க பக்தர்கள். எப்படி இருப்பாங்க அவங்க? அடுத்தவங்களை பார்த்து பொறாமை கொள்ள மாட்டார்கள். தனக்கு என்ன இருக்கோ அதுல வந்து திருப்தி அடைறாங்க. எல்லா உயிர்களிடத்திலயும் அன்பான நண்பர்களாக இருக்காங்க. அதுதான் ஜீவகாருண்யம். அதனாலதான் புலால் உண்பதை தவிர்த்தல் நம்மளுடைய ஒரு பிரின்சிபிளாவே நம்ம வச்சிருக்கோம். அது போல தன்னை உரிமையாளவனாக கருத மாட்டாங்க. ரிஷிகேஷர் பகவானே அனைத்துக்கும் உரிமையாளர், நான் அப்படின்ற ஒரு அகங்காரம் வந்துருச்சு அப்படின்னாலே அங்க நமக்கு வீழ்ச்சி வருகின்றது. கோபியர்கள் தான் உயர்ந்த பக்தர்கள்னு பாக்குறோம். ஆனா அந்த ராசலீலையில ஒரு கோபியரும் நினைச்சுப்பாங்க, ஏன்னா பகவான் ஒவ்வொருத்தரு கூடயும் ராசலீலை பண்ணிட்டு இருக்காரு, நடனம் ஆடிட்டு இருக்காரு. அப்போ ஒவ்வொருத்தரும் நினைச்சுவாங்க கிருஷ்ணா என் கூட தான் டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னு. எப்ப அவங்க நினைக்கிறாங்களோ அப்ப திடீர்னு பகவான் மாயமாக மறைஞ்சிடுறார். சோ ஆளானப்பட்ட கோபியர்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து அந்த ஒரு சின்ன கர்வம் கூட கூடாது அப்படின்னு. அப்ப அவருடைய பக்தர்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை அழித்து அவர்களை தூய்மைப்படுத்தி உயர்ந்த நிலைக்கு எடுத்துக்கொள்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்மள வந்து உரிமையாளன் அப்படி நம்ம கருதக்கூடாது. அனைத்துக்குமே வந்து பகவான். நான் ஏற்கனவே அப்படி வாழணும்னு நினைச்சதுனாலதான் இந்த பௌதீக மாயை சிறையில இந்த லோகத்துல வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம் இல்லையா? சோ இதுல இருந்து மேல போகணும்னா நான் என்னுடையது அப்படின்றதுல இருந்து நான் வெளியில வரணும். அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக இருக்க வேண்டும். இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக. என்ன நடந்தாலும் அது பகவானுடைய கருணை. ஏன்னா ஒரு பெற்றவர்கள் வந்து குழந்தைங்களுக்கு தீங்கு செய்யணும்னு நினைக்கவே மாட்டாங்க இல்லையா? சோ பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பரமபிதா. அப்ப எனக்கு ஒரு கடினமான சூழ்நிலை வந்தாலும் கூட இது அவருடைய கருணை. நான் எத்தனை ஜென்மங்களை எடுத்திருக்கேன்னு எனக்கு தெரியாது. தெரிந்து தெரியாமல் எத்தனை பாவங்கள் செய்தேன்னு தெரியாது. இப்ப எனக்கு ஒரு கேன்சர் வந்துச்சு, அதால நான் கஷ்டப்படுறேன். நல்ல பக்தி பண்ணவங்களாச்சே, இவங்களுக்கு ஏன் இந்த கடின நிலைன்னா, அட்லீஸ்ட் இப்பவாவது என்னுடைய அந்த கலங்கள் இந்த பிறவிலேயே முடியட்டும். அட்லீஸ்ட் அடுத்த பிறவிலிருந்து தூய்மையாக பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும்ன்ற அந்த ஒரு நோக்கத்தோடய நம்ம இருக்க முடியும் அப்படின்றத நம்ம இதுதான் வந்து பக்தர்களுடைய சுபாவமாக இருக்கும். சோ அவங்க வந்து இன்பம் துன்பம் அனைத்தையும் வந்து ஒரே நிலையில் எடுத்துக்கொண்டு செல்வார். மாதாஜி முன்னாடி ஸ்லைடு போங்க. நான் சொன்னதுக்கு அப்புறம் சேஞ்ச் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொத்தமே 20 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. அதனால சொன்னதுக்கு அப்புறம் இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்லைட்ஸ். சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் வந்து அகங்காரத்துல இருந்து விடுபட்டவங்க, இன்ப துன்பங்கள்ல இருந்து வந்து சமநிலையா இருப்பாங்க, சகிப்புத்தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. நமக்கு யாராவது தவறுகளோ ஏதாவது செய்தா கூட அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பகவான் எல்லாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்குறோம் இல்லையா? பகவான் 3 நிலைகள்ல இருக்கார். எல்லா உயிருள்ள உயிரற்ற எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் பகவான் வந்து சிரோதகசாய் விஷ்ணுவாக இருக்கார். எப்படி நம்ம கோவிலுக்கு போனா அர்ச்ச விக்கிரகத்துக்கு வந்து மரியாதை செலுத்துகின்றோமோ அது போல ஒவ்வொருத்தரையும் நம்ம வந்து அந்த நிலையில வச்சுதான் பார்க்கணும். இவங்களுக்குள்ளேயும் பகவான் இருக்கார் அப்படின்ற பாவத்துலதான் நம்ம பார்க்கணும். சகிப்புத்தன்மையோட எப்போதும் திருப்தியுற்று நமக்கு என்ன கிடைச்சாலும் அதுல வந்து திருப்தியா இருக்கிறது, சுய கட்டுப்பாட்டோட இருக்கக்கூடியவங்க. அதனாலதான் இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் வந்து பிரபுபாத நமக்கு எளிமையா கொடுத்திருக்கார். தன்னுடைய மனது புத்தி ரெண்டையும் வந்து உறுதியோட பக்தி தொண்டுல நிலைப்படுத்துகின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் எனக்கு மிகவும் பிரியமான பக்தர்கள் அப்படின்றத பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இங்க சொல்றார். சுதாமாவோட கதையை வந்து நம்ம இங்க பாக்குறோம். அவரு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரமபிதா. ஆனா அவர் என்ன பண்றார்? சுதாமருக்கு வந்து பாத பூஜை பண்ணி அந்த நீரை தன் தலையில மட்டுமல்ல தனது பட்டத்து ராணிகள் 8 பேர் தலையிலுமே வந்து தெளிக்கிறார். அப்ப எப்படி வந்து அவர் வந்து பக்தர்களுக்கு வந்து வைஷ்ணவ சேவை எப்படி பண்றாருன்றத வந்து நமக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக எடுத்து காட்டுறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அடுத்த ஸ்லைடு போங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த பக்தர்களுடைய குணங்களை இன்னும் விலக்கி கொண்டே போறாரு. அவங்க எப்படி இருப்பாங்க? யாருக்கும் தொல்லை கொடுக்க மாட்டாங்க, யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல் இருப்பாங்க. நம்ம வேணா யாருக்கும் தொல்லை கொடுக்காம இருக்கலாம், ஆனா நம்மள யாரும் தொந்தரவு செய்யாம இருக்கிறது வந்து எப்படி நம்ம வந்து எடுத்துக்கிறது? நமக்கு எதுவும் நடந்தாலும் அதை நம்ம என்ன பண்ணுவோம்? அது பெருசா எடுத்துக்கொள்ளாம இருக்கிறது. இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கம், ஏன்னா இது எல்லாமே இந்த 4 விஷயம் நம்மள வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்கள். சோ அது எல்லாத்தையும் சமநிலையோட எடுத்துட்டு இருக்காங்களோ அவங்க வந்து எனக்கு பிரியமானவர்கள். சோ இதுல வந்து பக்தர்களுடைய குணங்களை வந்து நம்ம பாக்குறோம். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக
ஏதேனும் பலனுக்கு முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமான பக்தன். சோ இங்க இந்த 12வது அத்தியாயமே வந்து பக்தி யோகம். ஒருவர் எப்படி பகவானிடத்தில் பக்தி தொண்டு செய்யணும்ன்றத நமக்கு வந்து பகவான் ரொம்ப தெளிவாக கொடுத்திருக்கார். 26 குணங்களை சொல்லியிருக்கார். ஒரு பக்தனிடத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த குணங்கள் அப்படின்றத சொல்லியிருக்கார். நம்ம இதுக்குதான் வந்து ஹரிதாஸ் தாக்கூரருடைய இதை பார்க்கும். 24 மணி நேரத்துல 22 மணி நேரம் எப்பொழுதும் பகவானுடைய நாம உச்சாடனத்திலே இருக்கார் ஹரிதாஸ் தாக்கூரர். அவரை இழிவுபடுத்துவது விதமாக என்ன பண்றாங்க, அப்ப இருந்த வைணவர்கள் என்ன பண்றாங்க, அவருக்கு ஒரு விலை மாதுவை அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா பகவானுடைய நாம உச்சாடனம், அவருடைய நாமத்துடைய அந்த ஒளி அதிர்வு எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தது அப்படின்னா, அவங்க என்ன பாவத்துல உள்ள வந்தாங்களோ 3 நாள் அவருடைய நாம உச்சாடனத்தை கேட்டு கேட்டு அவங்க வந்து இவருக்கு சிஷ்யையாக மாறிடுறாங்க அப்படின்றத பாக்குறோம். சோ அந்த பக்தர்கள் சாதாரண செயல்களை சார்ந்து இருக்க மாட்டாங்க. அவங்க எப்பவுமே தூய்மையாக இருப்பாங்க, நிபுணனாக இருப்பாங்க, கவலைகள் இல்லாம இருப்பாங்க, எல்லா வித வழிகளிலிருந்தும் விடுபட்டவர்களாக அவங்க இருப்பாங்க. நமக்கு வந்து ஒரு கேன்சரால வலி வந்தாலுமே கூட அது அது அந்த உடல் சார்ந்த வழியில இருக்க மாட்டாங்க. நம்ம நடமாடும் ஆச்சாரியர்களை பாக்குறோம், இப்ப இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களை பாக்குறோம். சிறிதாக நமக்கு ஒரு தலைவலி வந்தாலே உடனே பக்தி அங்க ஸ்டாப், சாண்டிங் பண்றது கிடையாது, கோவில் போறது கிடையாது, எந்த விஷயம் செய்ய மாட்டேங்குது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களை பாருங்க, அவங்க தன்னுடைய ஆச்சரியமாக இருக்கு, அவ்வளவு ஒரு நோய்களை வைத்துக் கொண்டும் இன்னும் அதிகமா முன்ன இருந்ததை விட இப்ப அதிகமான பக்தி தொண்டு பண்றாங்க. நிறைய இடத்துக்கு டிராவல் பண்றாங்க. இஸ் ஹோலினஸ் ஜெயபதாக சுவாமி மகாராஜ் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு நோய்கள் இருக்கு, இருந்தாலும் அதை வந்து அவங்க பொருட்படுத்துறதே கிடையாது. இப்பதான் அவருடைய பக்தி சேவை அதிகமா இருக்கு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, இவங்க நமக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன், நமக்கு ஒரு முன்னோடியாக திகழ்றாங்க. உடல் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து அவங்க விடுபட்டு இருக்காங்கன்றத நம்ம இங்க புரிஞ்சுக்க முடியுது. ஆச்சாரியர்கள் கிட்ட எதுக்கு நம்ம போறோம், தத்விதி பிரணிபாத்தேன, சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது போல வாழ்ந்து காட்டக்கூடியவர்கள் நம்மளுடைய குருமார்கள், ஆச்சாரியர்கள் அப்படின்னு பார்க்கும். சோ அவங்க எல்லா வித வழிகள்ல இருந்து விடுபட்டவர்களாக இருக்க. முன்னாடி ஸ்லைட் மாதாஜி நான் சொன்னதுக்கு அப்புறம் சேஞ்ச் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அவங்க எல்லா விதமான வழிகளிலிருந்தும் விடுபட்ட. மாதாஜி முன்னாடி ஸ்லைடு 16வது ஸ்லோகம். போறங்க மாதாஜி, ஒரு நிமிஷம். சோ அவங்க வந்து இந்த உடல் சார்ந்த விஷயங்களாக இருக்கக்கூடிய அந்த வழிகள்ல இருந்து அவங்க விடுபட்டவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்ல, அவங்க வந்து என்ன பண்றாங்க, உங்களுக்கு கஷ்டமா இருக்கோ? இல்ல மாதாஜி. அடுத்தது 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 அடுத்த ஸ்லைடு 16. சோ அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பலனுக்காக முயற்சி செய்யாதவர்கள், எனக்கு இது வேணும் அது வேணும்னு அவங்க இதுக்கு பண்றது கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் மிகவும் பிரியமா. சுதாமர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட போய் பொருளுதவி வேணும்னு மனைவி சொல்றாங்க. ஆனா அவர் அந்த பாவத்துல போல, தன்னுடைய இந்த இதை காரணமாக வைத்தாவது என்னுடைய கிருஷ்ணனை நான் பார்த்துட்டு வந்துருவேன் அப்படின்ற அந்த தூய பக்தியில தான் அவர் போறார். ஆனாலும் அவர் வந்து அவர் பெரிய அரண்மனையில இருக்காரு, இருந்தாலும் ஒரு கிழிந்த கந்தை துணியில வந்து அவர் வந்து அவள் எடுத்துட்டு வர்றார். இருந்தாலும் அவருக்கு கொடுக்க ரொம்ப கூச்சப்பட்டுட்டு அவர் மறைச்சு வைக்கிறார். கிருஷ்ணருக்கு தெரியும் இல்லையா, அதனால அவர் என்ன பண்றாரு, எனக்காக ஒண்ணுமே கொண்டு வரலையா நீ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அண்ணி என்ன கொடுத்திருக்காங்கன்னு அதை எடுத்து அவர் வாயில போடுறார். அவர் எடுக்க எடுக்க அவருக்கு என்ன தேவையோ அது நிறைவேற்றப்படுகின்றது. சோ பக்தியில நாம வந்துட்டோம் அப்படின்னாக்கா, அவரிடத்துல சரணாகதி செய்து தூய்மையான பக்தி தொண்டு செய்து விட்டால் நமக்கு பொருளாதார ரீதியாக, இந்த ஜட ரீதியாக, பௌதிக ரீதியாக என்ன வேண்டுமோ அது கிடைக்கப்படுகின்றது. சுதாமா வந்து அதை கேட்டு போல, இதை வைத்தாவது என் கிருஷ்ணரை பார்க்கணும்னு அந்த தூய பக்தியில போறார். ஆனா அங்க அவர் என்ன ஆகுது, ஸ்ரீ கிருஷ்ணர் அவருக்கு என்ன தேவையோ அதை அங்கே செயலாற்றுகின்றார் அப்படின்றத பார்க்கணும். சோ தூய பக்தி ஒன்று போதும், நமக்கு தேவையான மத்த விஷயங்களை பகவான் செய்து கொடுக்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். 17வது ஸ்லோகம் காட்டுங்க அடுத்த. அதுக்குதான் அவர் வந்து பகவத்கீதையில சொல்றாரு, என்னுடைய பக்தனுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து, எது இருக்கின்றதோ அதை காத்தும் நான் அவனை வந்து பாதுகாக்கின்றேன் அப்படின்னு சொல்றேன். சோ இப்படி தூய பக்தர்கள் ஒருபோதும் நம்ம சாதாரண ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னா அதுக்கு உடனே நம்ம பயங்கரமா ஜம்ப் பண்ணுவோம். சோ ரொம்ப துன்பப்படுறதும் கிடையாது, ரொம்ப மகிழ்வதும் கிடையாது, ஐயோ இப்படி ஆயிடுத்தேன்னு அவங்க புலம்புறதும் கிடையாது, பெருத்த விஷயத்துக்கு ஆசைப்படுறதும் கிடையாது. சோ எவன் ஒருவன் மங்களமானவற்றை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு பிரியமானவன். பிரலாத் மகாராஜர் 5 வயது இளம் சிறுவர், அவர் என்ன பண்றார், அத்தனை கஷ்டங்களை தன் தகப்பன் கொடுத்தாலும் அவருக்கு அதுல வந்து அவர் கொஞ்சம் கூட பயப்படல.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, அவ்வளவுதான். அதுல வந்து அவரு ஸ்டிக் ஆன் பண்ணிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இவங்க நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மானம், அவமானம், இன்ப துன்பம், வெப்பம், குளிர், புகழ்ச்சி, இகழ்ச்சி எல்லாத்துலயும் ஒரே நிலையில இருக்காங்க. நடுநிலை வகித்து கலங்கம் தரும் தொடர்களிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அம்பரீஷ் மகாராஜர் இங்க பார்க்கணும். அம்பரீஷ் மகாராஜர் உயர்ந்த வைணவர், ஏகாதசி விரதம் கடைபிடிக்கின்றார். துவாதசி மறுநாள் அந்த குறிப்பிட்ட கணத்துல அவங்க வந்து துவாதசி எடுக்கணும். அப்ப துர்வாச முனிவர் வர்றார். சோ நம்ம பாக்குறோம் இல்லையா, துர்வாச முனிவர் முதல்ல அவருக்கு வந்து சாபம் தான், கோபம் தான் வரும் அவருக்கு. அப்ப துர்வாச முனிவர் சொல்றாரு, நான் குளிச்சுட்டு வரேன், 2 பேரும் சேர்ந்து துவாதசி பண்ணலாங்கிறார். அவர் குளிச்சுட்டு வர நேரம் ஆகுது. அப்போ இவர் கூட இருக்கக்கூடிய மந்திரிகள் எல்லாம் சொல்றாங்க, அவர் வர லேட் ஆகும் போல இருக்கு, நீங்க அட்லீஸ்ட் துளசி தீர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த துளசி தீர்த்தம், அவங்க ஏகாதசி பண்றதுன்னா எப்படி, நைட்டு ஃபுல்லா பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை பத்தி கேட்டுட்டு இருக்காது, ஸ்ரவணம் கீர்த்தனம் நவவித பக்தி தொண்டு பண்ணி அவங்க வந்து நிர்ஜல் தண்ணி கூட குடிக்காம பகவானுக்கு வந்து நினைச்சுட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில ஏகாதசி பண்றாங்க. அப்போ அவங்க பக்தர்கள் அவங்க கூட இருந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, அரசவையில இருந்தவங்க எல்லாம், நீங்க வெறும் துளசியோட தீர்த்தம் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்றாங்க. அவர் துளசி, சரி அந்த டைம் முடியறதுக்குள்ள துவாதசி பண்ணணுமே, அவர் துளசி தீர்த்தம் எடுக்க துர்வாச முனிவர் வர, அவர் என்ன பண்றாரு, கோபத்துல தன்னுடைய ஜடா முடியில இருந்தே ஒரு முடியை தூக்கி போட்டு அங்கிருந்து ஒரு பூதத்தை கொண்டு வந்து அந்த பூதத்தை இவர் மேல ஏவி விடுறாரு. அப்ப என்ன ஆகுது, பகவான் பக்த வச்சலன், தனக்கு ஏதாவது வந்தா கூட பொறுத்துக்குவார், பக்தனுக்கு ஏதாவது வந்ததுன்னா அவரை பொறுக்க மாட்டார். சோ அவரு நினைக்கிறதுக்கு முன்னாடியே அவருடைய திவ்யமான ஆயுதங்கள், அவர்கிட்ட இருக்கக்கூடிய சங்கு, கதா, சக்கரம், தாமரை எல்லாமே வந்து அவருடைய பக்தர்கள் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா. உடனே சங்கு என்ன பண்றாரு, சக்கரம் என்ன பண்ணுது, சக்கரத்தாழ்வார் வந்து அந்த பூதத்தை கொன்னது மட்டும் அல்லாம பூதத்தை ஏவி விட்ட துர்வாச முனிவரும் துரத்த ஆரம்பிச்சிருச்சு. துர்வாச முனிவர் 3 லோகங்களுக்கும் போறாரு, எனக்கு அபயம் அபயம்னு, யாருமே இது பண்ண முடியல. வைகுண்ட போறாரு, அவர் சொல்லிட்டார், நீ எங்க ஆரம்பிச்சோ அங்கேயே முடிச்சிருப்பா அப்படின்னு. அப்ப அவர் என்ன பண்றாரு, மீண்டும் தன்னுடைய அம்பரீஷ் மகாராஜர் கிட்ட வந்து சரணாகதி, என்ன வந்து இந்த சக்கரத்துக்கிட்ட இருந்து காப்பாத்துங்கன்னு. அப்ப அம்பரீஷ் மகாராஜர் மீண்டும் பிரார்த்தனை வைக்கின்றார். துர்வாச முனிவர் சாபம் கொடுத்ததுக்கு அப்புறம் அம்பரீஷ் மகாராஜர் உடனே அங்க வந்து, ஓ என்ன பண்றது கிருஷ்ணா, நான் இவ்வளவு தூய பக்தி பண்ணனே, என்ன இவர் இப்படி சாபம் கொடுக்குறாருன்னு அங்க அவர் ஆசிலேட்டே ஆகல, சஞ்சலப்படல. அதுக்கு பதிலா அவர் என்ன பண்றாரு, மௌனமாக கரம் குவித்து, இதுதான் பகவானுடைய கருணை அப்படின்னா அந்த வரப்பிரசாதத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், அமைதியா அதை வந்து ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கார். ஆனா பகவான் விட்டுருவாரு அப்படி? உடனே அவருடைய அந்த தன்னுடைய பக்தனுடைய உயர்ந்த நிலையை வந்து அங்க எடுத்து காட்டுறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுதான் பக்தனுடைய நிலை. அவங்க எல்லா இன்பம் துன்பம் எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் தூய நிலையில இருக்கவங்களுடைய அந்த பக்தர்களுடைய இதை நம்ம பார்த்துக்கிறோம். சோ இத்தனை விஷயங்களை பார்த்துமே, 26 குணங்கள், அதுல என்கிட்ட என்ன இருக்கு, எதை நான் விடணும், எதை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும், வளர்த்து கொள்ள வேண்டும்ன்றத நம்ம அங்க பார்க்கணும். அடுத்த ஸ்லைடு மாதாஜி, கடைசி ஸ்லைடு. ஓகே, சோ இங்க வந்து நம்ம பாக்குறோம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சோ பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதை, பக்தியில மட்டும் அழிவு என்பதே கிடையாது. பௌதீகமா நம்ம என்ன இன்னைக்கு நம்ம வீடு வச்சிருக்கோம், ஒரு கார் வச்சிருக்கோம், எல்லாத்துக்குமே அழிவு இருக்கு. ஆனா பக்தியில மட்டும் அழிவு என்பதே கிடையாது. நான் இப்ப கொஞ்சம் பக்தி பண்ணி என்னோட மரணம் வந்துருச்சு அப்படின்னாக்கா, அடுத்ததுல எங்க நான் விட்டனோ அதுல இருந்து பக்தி தொடர்கின்றது. அததான் நம்ம நிதர்சனமா பாக்குறோம். ஒரு குழந்தையும் அழகா பக்தி பண்ணுது, ஒரு வயசானவங்களும் பக்தி பண்றாங்க. அப்ப அந்த குழந்தை பூர்வ ஜென்மத்துல செய்த பக்தி தொண்டோட பலன் இப்ப வந்து அந்த சிறு வயதிலேயே அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. சோ பக்தி தொண்டுன்றது அழிவற்ற பாதை. என்னை பரம இலக்காக வைத்து, பகவானை மட்டுமே என்னுடைய வாழ்வின் நோக்கம் அப்படின்னு பகவான பரம இலக்கா வச்சு நம்பிக்கையோட தன்னை ஈடுபடுத்தவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள், பகவானுக்கு ரொம்ப பிரியமானவங்க. வேற எதுவுமே எனக்கு இலக்கு கிடையாது, பகவான் மட்டுமே என்னுடைய இலக்குன்னு அந்த இதுல இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்னுடைய எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. வில்வமங்கல தாக்கூரோட கதையை வந்து நாளைக்கு வந்து மாதாஜி கிளாஸ்ல சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆல்ரெடி 3 நிமிஷம் அதிகமா எடுத்து, கொஞ்சம் மன்னிக்கணும் எல்லாரும், இந்த இன்டர்நெட் ப்ராப்ளத்தால கொஞ்சம் இதாயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. 20 ஸ்லோகங்கள் தான் இருக்கு, முடிச்சிடலான்னு பார்த்தா அது கதைலாம் வந்ததுனால இந்த கதை இன்னொரு கதை, பெரிய கதை, நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அடுத்தது போடுங்க மாதாஜி, அடுத்த ஸ்லைடு பாருங்க.
ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्याया योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे भक्तियोगो नाम द्वादशोऽध्यायः हरि ओम. हरे कृष्ण माताजी. அடுத்த ஸ்லைட் காட்டுங்க மாதாஜி. சோ இன்னைக்கு வந்து பகவானுடைய ரூபத்தின் மீது பக்தி செய்யறவங்க பக்குவமானவர்களா, அல்லது அவருடைய உருவமற்ற தன்மை, பகவானுக்கு ரூபமே இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து உண்மை கிடையாது, அது தவறான ஒன்று, அது வந்து உயர்ந்ததா, எது வந்து பக்குவமானது அப்படின்றது ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் அர்ஜுனன் கேட்கிறார். அதற்கு வந்து பகவான் வந்து என்ன சொல்றார், அவருடைய திவ்யமான ரூபத்துல தியானித்து அவருடைய அந்த ரூபத்தில் வந்து நிலை பெற்று பிறழாமல் பக்தி தொண்டு செய்தவர்கள் பக்குவமானவர்கள். சோ இதுல இருந்து அவரே சொல்லியிருக்கார், பகவானுக்கு ரூபம் இருக்கு, அவர் மிகவும் மனிதர்களை போல அழகான ரூபம் கொண்டவர் அப்படின்றது புரியுது. இந்த அருவவாதிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் பக்தர்கள் நிலைக்கு உயர்ந்தவர்கள் இல்லை அப்படின்றது புரியுது. 6 விதமான பக்தி நிலைகளை பார்த்தோம். என்னென்ன பார்த்தோம்? அனன்ய பக்தி, என்னால அவ்வளவு உயர்ந்த பக்தி பண்ண முடியல. சாதன பக்தி, ஒழுக்க நெறிமுறைகளை ஃபாலோ பண்றது, அதுவும் முடியல அப்படின்னாக்கா நிஷ்காம கர்ம யோகம் பார்த்தோம், சக்காம கர்ம யோகம் பார்த்தோம், தியான யோகம் பார்த்தோம், தியான யோகம், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகம், அதெல்லாம் பார்த்தோம். கிருஷ்ணருக்கு அன்பான ஒரு மனிதனா மாறணும் அப்படின்னாக்கா அந்த பக்தனுடைய குணங்கள் 26 குணங்களை வந்து பார்த்தோம். நாளைக்கு எல்லாரும் படிச்சுட்டு வாங்க, நம்ம இதை பத்தி இன்னும் நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். வில்வமங்கல தாக்கூரோட கதை நாளைக்கு வந்து மாதாஜி ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்ம சொன்னது போல முதல் 6 அத்தியாயம் கர்மயோகம், 2வது 6 அத்தியாயம் பக்தி யோகம், அததான் இப்ப நம்ம வந்து பார்த்தோம். நாளைக்கு மற்ற 6 அத்தியாயம் ஞான யோகம். ஆக்சுவலா சர்வா பிரபுன்றவங்க வந்து நமக்கு கிளாஸ் எடுப்பாங்க. நாளையில இருந்து பார்க்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்து பேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. श्रील प्रभुपाद की जय. हरि हरि बोल. हरे कृष्णा. हरे कृष्णा. माताजी प्रभुजी எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு நம்ம கேள்வி பதில் வச்சுக்கலாம். ஏன்னா 6 நிமிஷம் அதிகமாயிடுச்சு ஏற்கனவே. டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டா பங்க்சுவலா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி பங்க்சுவலா முடிக்கணும். முடிஞ்சதுன்னா எல்லாரும் 8:30 மணிக்கு நாளைக்கு ஜாயின் பண்ணுங்க. 13வது அத்தியாயத்தோட நம்மளுடைய அந்த ஸ்லோகங்கள் வாசிச்சு அதோட மகாத்மியம் வாசிச்சு ஒரு ரவுண்ட் சாண்டிங் நம்ம பண்றோம். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. கேள்வி பதில் இருந்துன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நாளைக்கு பாத்துக்கலாம். சரியா மாதாஜி? வைண்ட் அப் பண்ணிடலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். சாரி மாதாஜி, 7 நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி.